Hey SOT Family, welcome back to Strands of Tariq. உங்களை அந்த புது வீடியோவில் சந்திக்கல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருப்பீங்க? நல்லா இருக்கீங்க நான் நம்புகிறேன். அண்ட் இந்த வீடியோவில் என் கூட என்னோட பிரதர் ஜாயின் பண்ணியிருக்கிறாரு. என்னடா 2 பேர் வந்திருக்கோமேன்னு பார்க்குறீங்களா? இந்த வீடியோவில் வந்துட்டு எங்களோட காரை பற்றின ஒரு விளாக் தான் நாங்கள் போட போகிறோம். என்ன ரீசன் திடீர்னு கார் விளாக் என்ன அப்படிங்கிறது எல்லாமே உங்களுக்கு நான் போக சொல்கிறேன். அண்ட் வாங்க ஃபர்ஸ்ட் நம்ம என்ன கார் வச்சுருக்கோம், அதில் என்னெல்லாம் வந்து இருக்குது அப்படிங்கிறத எல்லாத்தையும் நான் உங்களுக்கு காட்டுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இதுதான் நம்மளோட கார். இப்போ நாங்கள் கரண்ட்டாக இந்த கார் தான் வச்சுருக்கிறோம். ஸோ இந்த காரை பற்றின ஒரு விளாக் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எங்களோட காரோட எக்ஸ்டீரியர் அண்ட் இன்டீரியர் எப்படி இருந்தது அப்படின்னு பார்த்துருப்பீங்க. திடீர்னு எதுக்குடா கார் விளாக் அப்படின்னா, நாங்கள் வந்து ஃபர்ஸ்ட் வாங்கின கார் வந்துட்டு நம்ம அல்டோ தானே வச்சிருந்தோம். ஓகே, அல்டோ தான் எங்களோட ஃபர்ஸ்ட் காரு. அதுவுமே நாங்கள் வந்து செகண்ட்ஸ்ல தான் எடுத்திருந்தோம். வந்து ஆக்சுவலாக வந்து 2013 எடுத்ததுன்னு நினைக்கிறேன். எங்களோட ஃபர்ஸ்ட் வெஹிக்கிள் அல்டோ. ஆமாம், 2013 எடுத்திருந்தோம். நான் முடிஞ்ச உங்களுக்கு சைட்ல போட்டோ போடுறேன். அந்த காரோட போட்டோ வந்து அதுதான் எங்களோட ஃபர்ஸ்ட் காரு. செகண்ட் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா இப்போ நீங்க பார்த்த இந்த கார் தான் வந்து செகண்ட் வாங்கியிருந்தோம். இதுவுமே நாம வந்து கொடுத்துட்டு தான் மாத்தணும். லைக் அந்த ஆல்டோவை கொடுத்துட்டு நாங்க வந்து இந்த ஃபோர்ட்ல வந்து ஃபிகோ மாடல் வாங்கியிருந்தோம். இது வாங்கிவே கிட்டத்தட்ட 5 இயர்ஸ் வந்து ஆயிட்டு. இந்த வண்டியிலேயே வந்து பாத்தீங்கன்னா நிறைய மெமரிஸ் இருக்கு எங்களுக்கு. ஆக்சுவலா நாங்க வந்துட்டு ஆல்டோல கூட நாங்க அதிகமா சுத்தினது இல்ல. பட் இந்த கார்ல நாங்க நிறைய லாங் போயிருக்கிறோம், நிறைய இடங்கள் போய் விசிட் பண்ணோம். நிறைய குட் மெமரிஸும் இருக்கு, பேட் மெமரிஸும் இருக்கு. எல்லாமே இந்த கார்ல வந்து ஃபுல்ஃபில்டா இருக்குது. ஸோ இன்னும் சொல்ல போனா, நான் எதுக்கு இந்த வீடியோ எடுத்தேங்கிறதே நான் சொல்ல இன்னும் ஸ்டார்ட் பண்ணல. என்ன ரீசன்னா, இந்த காரையும் நாங்கள் வந்து இப்போ வந்து கொடுக்கலாம், சேல் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு பிளானுக்கு வந்து வந்துட்டோம். ஆக்சுவலாக என்ன கார் வாங்கணும் அப்படிங்கிறதெல்லாம் நாங்கள் ஒன்றும் பிளான் பண்ணலை. ஏன்னா இப்போ இந்த வண்டியை செல் பண்ணணும் அப்படின்னு நாங்கள் யோசிச்சதுக்கான ரீசன் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலாக இப்போ நாங்கள் 2 பேர் மட்டும் போகிறோம் அப்படின்னா இந்த வண்டி வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும், எந்த பிரச்சனையுமே இருக்காது. ஆக்சுவலாக நாங்கள் 2 பேருமே நல்லா ஹைட்டு. ஸோ சீட் வந்து ஃபுல் எக்ஸ்ட்ரீமில் பின்னாடி வச்சுருப்போம். அப்படி நாங்கள் வச்சுருக்கும் போது பின்னாடி காட்டுறேன் உங்களுக்கு பாருங்கள். பின்னாடி வந்து ஸ்பேஸே இருக்காது யாருக்குமே. ஆக்சுவலாக வந்து ஸ்பேஸ் வந்து இவ்வளோ தான் இருக்கும். இப்போ நாங்கள் 2 பேருமே உட்காந்துட்டோம் அப்படின்னா ஆல்மோஸ்ட் இவ்வளோ தான் இருக்கும் பின்னாடி உட்காடுறவங்களுக்கு. காரில் நீங்கள் ஸ்பேஸ் பார்த்துருப்பீங்க பின்னாடி எப்படி இருந்தது அப்படிங்கிறது. ஆக்சுவலாக அந்த ஸ்பேஸ் வந்து எங்களுக்கு கொஞ்சம், அதாவது ஒன் ஆஃப் த ப்ராப்ளம், இந்த காரில் எங்களுக்கு ஸ்பேஸ் வந்து பத்தலை. அண்ட் மோர் ஓவர் இன்னொரு ப்ராப்ளம் நாங்கள் ஃபேஸ் பண்ணது என்னன்னா, இந்த காரோட கிரவுண்ட் கிளியரன்ஸ் கரெக்டாக. ஸோ செகண்ட் ப்ராப்ளம் வந்து நான் சொன்னது. அதுக்கப்புறம் வந்து வேற எந்த ப்ராப்ளமே இந்த காரை பொறுத்த மட்டும் எங்களுக்கு பெருசா தெரியல. மற்றபடி இந்த கார் வந்து ஒரு சூப்பர்பான ஒரு கார் தான். ஏன்னா கம்ஃபர்ட் வைஸ்லாம் பார்க்கும்போது ஃபோர்ட் வந்து வேற லெவல். எங்களுக்கு எவ்வளோ லாங் போனாலுமே டயர்ட்னஸ் தெரியாது, அவ்வளோ சூப்பராக இருக்கும் இந்த காரில் ட்ராவல் பண்ணும்போது. அதுமாதிரி இந்த காரில் நாங்கள் பெர் டேக்கே வந்து 600 கிலோமீட்டர்ஸ் வரைக்கும் நாங்கள் லாங்காக ட்ராவல் பண்ணியிருக்கோம். கம்ஃபர்ட்டில் வந்து ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். அது மாதிரி மைலேஜ் வந்து நம்ம ரொம்ப எதிர்பார்க்க முடியாது, ஆனால் ஓகே, டீசென்ட் மைலேஜ் இந்த செக்மெண்ட்டில் இது ஓகே அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு எங்களை பொறுத்த வரைக்கும். ஏன்னா நாங்கள் வந்து ரொம்ப மைலேஜ் எதிர்பார்த்து வந்து வண்டியை வந்து யூஸ் பண்ணுற ஆட்கள் கிடையாது. அதுமாதிரி ரொம்ப ஹை ஸ்பீடாகவும் வேறு டீம் போக மாட்டோம். இதாக இருக்கான் பார்த்தீங்களா, இவனுக்கு வந்து 80-100க்கு மேலே போனாலே வந்து இவன் டென்ஷன் ஆயிடுவான். இவன் தான் என்னோட கோ பைலட் மாதிரி. ஆக்சுவலாக வந்து இதுக்கு முன்னாடி இருந்த அல்டோ கார் வந்து நான் அதிகமாக வந்து ஓட்டியிருக்கிறேன். ஏன்னா அந்த டயத்தில் வந்து என் பிரதர் வந்து இங்கே இல்லை, சென்னையில் இருந்தாங்க. ஸோ அப்போ நான் இங்கே காலேஜ் படிச்சுட்டு இருந்ததுனால அந்த கார் நான் அதிகமாக யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த கார் வந்து நான் யூஸ் பண்ணதே கிடையாது. ஆனால்
இந்த கார் இருக்கும் போதும் இவங்க வந்து இங்க அதிகமா கிடையாது, சென்னையில தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் இங்க வந்துட்டாங்க. பட் இருந்தாலும் நான் அது அதிகமா ஓட்டினது கிடையாது. ஏன்னா இந்த காரோட கிரவுண்ட் கிளியரன்ஸ் ரொம்ப கம்மியா இருக்கிறதுனால நான் மோஸ்டா எடுக்கவே மாட்டேன் அந்த காரை. எங்கேயா வெளில போறதா இருந்தா கூட என் பிரதர் தான் கூட்டு போவாரு. ஸோ அப்படிதான் வந்து இந்த கார் நாங்கள் அதிகமாக யூஸ் பண்ணியிருக்கிறோம். ஸோ சரி, ஓகே, ஒரு 5 இயர்ஸ் ஆச்சு, நெக்ஸ்ட் ஒரு மூவ் ஆன், ஒரு சேஞ்ச் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த கார் சேல் பண்ணலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணோம். ஆக்சுவலாக வந்து நாங்கள் இன்னும் நியூ காராக வாங்கலாமா இல்லை வந்து கொஞ்சம் பெரிய சைஸ்ல வந்து செகண்ட்ஸ்லேயே கார் வாங்கலாமா அப்படிங்கிறது வந்து நாங்கள் ஒன்றும் முடிவு பண்ணல. இதுக்கப்புறம் தான் இப்போதான் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம், பிளானிங் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி ஒரு ட்ரிப்பு போகிறோம் அப்படின்னாலுமே நாங்கள் சொன்ன மாதிரி வந்து ஸ்பேஸ் வந்து அதிகமாக இருக்காது. நாங்கள் 2 பேர் மட்டும்தான், ஒன்றும் தெரியாது. கூட யாராவது எங்கள் கசின்ஸ்லாம் வராங்க அப்படின்னா இடம் பத்த மாட்டுக்குங்கிறதுனால கொஞ்சம் ஒரு பெரிய 7 சீட்டரா இல்லை 6 சீட்டரா வந்து வாங்கலாம் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக தான் வந்து வண்டி வேற ஏதாவது கிடைக்குமாங்கிறதும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஒருவேளை செகண்ட்ஸ்ல அமைஞ்சிச்சுன்னா செகண்ட்ஸ்ல வாங்கலாம், இல்லைன்னா நியூ கார் ஏதாவது அப்படின்னா நம்ம பட்ஜெட்குள்ள வந்துச்சுன்னா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் யோசிச்சுக்கிட்டு இருக்கோம். நீங்க இந்த வண்டி பார்த்துருப்பீங்க. இந்த வண்டியில வந்து நான் பெருசா ஓட்டினது கிடையாது, எங்க அண்ணன் தான் ஓட்டியிருக்கான். ஃபர்ஸ்ட் வாங்கின வண்டியிலையும் இந்த வண்டியிலையும் 2 வண்டியிலையுமே சைட்ல கோடு போட்டது வந்து வந்தான். ஏன்னா நான் வந்து எப்படி சொல்றது, நான் அந்த அளவுக்கு வேகமெல்லாம் ஓட்டலாம் மாட்டேன். ஃபர்ஸ்ட் டைம் அந்த வண்டியில எப்படி கோடு போட்ட, அது வந்து வண்டி ஓட்டி கத்துக்கிட்ட புதுசு. வீட்டுக்குள்ள வந்து பார்க் பண்றதுக்காக வந்து வழக்கமா வந்து லாங்ல வந்து தான் பார்க் பண்ணுவேன். அன்னைக்கு ஏதோ ஒரு இதுல இருந்ததுனால என்ன பண்ணிட்டேன், வீட்டை காம்பவுண்ட் ஒட்டி தான் வந்து விட்டுருந்தேன். அப்படியே வளைச்சி திருப்பினா உள்ளுக்கு போயிரும்னு சொல்லிட்டு அப்படியே ரிவர்ஸ்ல வந்து ஸ்டீரிங் வளைச்சி திருப்பினா செவுத்துல ஒரு சைடு ஃபுல்லா பிடிச்சி இழுத்துட்டு, அது வந்து அதுதான் ஃபர்ஸ்ட் இவன் கோடு. ஆமா, என்னோட ஓல்டு வெஹிக்கிள்ல ஃபர்ஸ்ட் கோடு போட்டது. இந்த வெஹிக்கிள்ல வந்து எடுத்து கொஞ்ச நாளைக்கு எந்த ப்ராப்ளமுமே இல்ல. ஒரு 2-3 இயர்ஸ்க்கு வந்து எந்த இஷ்யூஸ்மே கிடையாது. எல்லாமே பெர்ஃபெக்ட்டா ஸ்மூத்தா தான் போயிட்டு இருந்தது. ஏன்னா நான் பெருசா ஓட்டல, இவன் தான் ஓட்டிட்டு இருந்தான். அதுக்கப்புறம் தான் வந்துட்டு பதிவு பண்றாராமா அவர் கோடு போடலங்கிறது. ஆமா, இருக்கணும்ல. அண்ட் இன்னும் மோஸ்டா சொல்ல போனா பைக்கை விட எனக்கு கார் ரொம்ப பிடிக்கும். சோ அதனாலதான் நான் வந்து பைக் அதிகமா. ஆக்சுவலா ஃபர்ஸ்ட் டைம் வந்து நான் பண்ண தப்புனாலதான் வந்து அந்த இது நடந்தது. செகண்ட் டைம் வந்து என்னோட தப்பு கிடையாது. நான் வந்து ஒழுங்கா தான் பெய்கிட்டு இருந்தேன். ஒருத்தன் வந்து கவனிக்காம வந்து வண்டியில வந்து சைட்ல விழுந்துட்டாப்ல. ஆக்சுவலா நாங்க வந்துட்டு யூ டர்ன் போடுறதா வந்து நாங்க வந்து இது பண்ணோம். ஆக்சுவலா எனக்கு தான் வந்து சிக்னல் விழுந்திருக்கு, எனக்கு தான் வந்து திரும்புறதுக்கான இது இருக்கு. எங்க இருந்து வந்தானே தெரியல, திடீர்னு ஒரு பைக்கார சடனா வந்து இஷ்டம். அது வந்து ஃபர்ஸ்ட் பெரிய லெவல்ல வந்து டேமேஜ் எல்லாம் இல்ல, சின்ன மைனர் ஸ்கிராச்சஸ் மட்டும் தான். ஏன்னா இடிஸ்டானோட நீங்க பெரிய லெவல்ல டென்த் அந்த மாதிரிலாம் பாருங்க, மைனர் ஸ்கிராச்சஸ் தான். ஏன்னா நாங்க அதுக்குள்ள நோட்டீஸ் பண்ணி வண்டியை பிரேக் போட்டதுனால மைனர் ஸ்கிராச் மட்டும் தான். இடிஸ்டா அவன் பாட்டு போயிட்டான். அது ஆக்சுவலா ரொம்பலாம் இல்ல, லைட்டா தான் இடிச்சுட்டு அதுக்கப்புறம் அவன் போயிட்டான். அதுக்கப்புறம் நாங்களும் சரி, அதுக்கப்புறம் நாங்க இறங்கி பார்த்தோம், வண்டியில பெருசா வந்து ஸ்கிராச்சஸ் எதுவுமே இல்ல. மைனரா சின்ன சின்ன இது இருந்ததுனால நாங்களும் பெருசா கண்டுக்கல, ஓகே அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டோம். மத்தபடி இந்த வண்டியில பெருசா நாங்க வந்து எந்த எதுவுமே அதாவது நாங்களா எதுவும் பண்ணல. அதே மாதிரி வெளியே இருந்து நடந்தது, மத்த ஆட்கள் இடிச்சது அப்படிங்கிற மாதிரி பெருசா கிடையாது இந்த வண்டியில. ரொம்ப சர்வீஸ் வந்து கொஞ்சம் அதிகமாவே தான் இருக்கும். இப்ப நாட்டை விட்டு வேற போயிட்டாங்க, அதனால வந்து இப்போ எங்கேயுமே ஸ்பேர்ஸ் வந்து அதிகமாக கிடைக்க மாட்டேங்குது. அதனால தான் வந்து இந்த வண்டியை மாற்றணும்னு முடிவு எடுத்ததுக்கு ரீசனே அதுதான். இப்போ நாங்கள் லாஸ்ட்டாக வந்து என்னோட வண்டியில் வந்து இன்ஜெக்டர் வந்து கம்ப்ளைண்ட் வந்திருந்தது. அதனால வந்து புதுசாக அவ்வளோவுமே நியூ இன்ஜெக்டர் போட்டிருந்தேன். கிட்டத்தட்ட வந்து 1 lakh வரைக்கும் அதுக்கு செலவாச்சு நிறைய. ஏன்னா இன்ஜெக்டர் மட்டும் இல்லை, மற்றபடி இன்ஜின் பெல்ட் இந்த மாதிரிலாம் நிறைய மாற்ற வேண்டியது இருந்தது. ஏன்னா 1 lakh வரைக்கும் ஓடிட்டு வண்டி. அதனால வந்து கிட்டத்தட்ட ஒரு எப்படி சொல்கிறது, நான் அன்எக்ஸ்பெக்டடாக எதிர்பார்க்காம வந்து ஒரு பெரிய செலவு இந்த வண்டியில். அது ரீசெண்டாக தான் நான் பண்ணேன். பட் இப்போ வண்டி ஓகே, ஃபைன், வெரி குட். யூஸ்வலா வண்டி அப்படின்னு எடுத்தோம்னா கண்டிப்பா ஒரு 1 lakh போயிடுச்சு அப்படின்னாவே நிறைய செலவு வந்துட்டு தான் இருக்கும். 1 lakh இல்லை, 50 தாண்டிடுச்சுனாவே அப்பப்போ நம்ம வந்து கரெக்டா மெயின்டைன் பண்ணிட்டு தான் இருக்கணும். அதனாலதான் நான் யோசிச்சேன், செகண்ட்ஸ்ல போய் வண்டி எடுத்தோம்னு வைங்களேன், நம்மளுக்கு வந்து பிலோ 50ல கிடைக்குங்கிற உத்தரவாதம் வந்து கரெக்டா சொல்ல முடியாது. ஆக்சுவலா பட்ஜெட்டும் வந்து இதுல வந்து ஒரு மெயின் பேக்ரவுண்ட் பிளே பண்ணும். ஸோ செகண்ட்ஸ்ல போயிட்டு ஒரு 50-60 கிலோமீட்டர்ஸ் போன ஒரு வெஹிக்கிளை வந்துட்டு ஒரு 12-15 lakhs எடுக்கிறதுல எங்களுக்கு விருப்பம் இல்ல. ஏன்னா இந்த பட்ஜெட்ல வந்து ஒரு புது காரே நம்ம வாங்கிடலாங்கிற மாதிரியான ஒரு இதுதான் இருக்கு. ஒரு சின்ன எம்பிவி மாதிரி செக்மெண்ட்ல கூட நிறைய வண்டிஸ் வந்து அவைலபிள் இருக்கும் ஒரு 15 to 16 பட்ஜெட்ல. அதனால வந்து என்ன வண்டி எடுக்கிறதுங்கிறதே வந்து ரொம்ப குழம்பிக்கிட்டு இருக்கோம். ஒருவேளை எங்க லக்குக்கு வந்து ஃபியூ கிலோமீட்டர்ஸ் ரன் ஆகிற மாதிரியான ஒரு வெஹிக்கிள் கிடைச்சிச்சுன்னா
நாங்கள் எடுத்துருவோம். இல்லை அப்படின்னா புது வண்டி தான் எடுக்கணுங்கிற மாதிரி வந்து ஒரு ஐடியாவில் இருக்கிறோம். சொல்லுங்களேன், உங்களுக்கு என்ன மாதிரியான வண்டிலாம் பெஸ்ட்டாக இருக்கும். நான் ஆல்ரெடி கேட்டிருந்த மாதிரி நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நாங்கள் பார்த்துட்டு என்ன வண்டிங்கிறத நான் முடிவு பண்ணிட்டு சொல்கிறேன். நாங்களும் நிறையா பிளான்ஸ் வச்சுருக்கிறோம், நிறையா கார் போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ என்னென்ன பிராண்ட்ஸ் வந்துட்டு நல்லா இருக்கும் அப்படிங்கிறது எல்லாமே எங்களுக்கு பெருசாக ஐடியா இல்லை. இதுக்கப்புறம் தான் வந்து ஒன்னொன்னையா பார்த்து எப்படி இருக்கு அப்படிங்கறதெல்லாம் தெரிஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ போயிட்டு நம்மளோட அப்கமிங் வீடியோஸ்ல வந்து நீங்க இதை பத்தி கொஞ்சம் கொஞ்சமா டீடைல்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்க ஆரம்பிப்பீங்க. ஓகே, பார்க்கலாம் நம்ம ஃபியூச்சர்ல வந்து என்னென்னலாம் பண்றோம் அப்படின்ட்டு. மொத்தத்தில் இதுதான் வந்து எங்களோட காரு. மெமரிஸ் நிறைய இருக்கு, பேசணும் அப்படின்னா பேசிக்கிட்டே போகலாம். வீடியோஸ் பெரிய வீடியோவா போகும். ஆக்சுவலா என்ன சொல்ல போனா எங்க வீடியோ வந்து ரொம்ப லிமிட்டடா தான் இப்போ வந்து வியூஸ் வந்துகிட்டு இருக்கு. இன்னும் நாங்க இப்பவுமே உட்காந்து போர் அடிக்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா இப்ப பாத்துட்டு இருக்கிறவங்க கூட பாத்துட்டு ஓவராலா இப்ப பாத்தீங்கன்னா ஒரு 30 பேர் கிட்ட தான் பாக்குறாங்க. நீங்க பாக்குற அந்த 30 பேருமே வந்து கொஞ்சம் வந்து வீடியோஸ் வந்து அதிகமா ஷேர் பண்ணி நிறைய பேருக்கு ஷேர் பண்ணீங்க அப்படின்னு வைங்களேன், கொஞ்சம் வந்து நிறைய பேருக்கு வந்து யூடியூப் வந்து சஜஸ்ட் பண்ணும் நம்ம வீடியோவையும் கொஞ்சம் பார்க்க வைக்கிறதுக்கு. ஸோ அது வந்து எங்களுக்கு வந்து ஒரு பெரிய வந்து சப்போர்ட்டா இருக்கும். நீங்க ஒரு சின்ன ஷேர், ஒரு லைக் மட்டும்தான், வேற எதுவுமே இல்லை. இதை மட்டும் பண்ணிட்டு ஒரு சப்ஸ்கிரைபையும் பண்ணி விட்டுருங்க. ஒரு ஜாலியான இன்ட்ரெஸ்டிங் கண்டென்ட்ஸ்லாம் இதுக்கப்புறம் ஃபியூச்சரில் வந்துக்கிட்டே தான் இருக்கும், நீங்கள் பார்ப்பீங்க. இந்த வீடியோவில் நம்ம நிறைய அந்த காரை பற்றி நான் பேசியிருந்தேன். அதே மாதிரி இந்த காரை பற்றினா இது மட்டும் இல்லாமல் எங்களோட மெமரிஸ், அதுக்கப்புறம் வந்து சின்ன சின்ன விஷயம். ரீசன் என்ன அப்படின்னா, எங்களுக்கு வந்து காரை பற்றி பெருசாக ஐடியா கிடையாதுங்க. இந்த டெக்னிக்கல் டீடைல்ஸ்லாம் ரிவ்யூ சொல்கிற அளவுக்கு நாங்கள் வந்து பெரிய ஆட்கள்லாம் கிடையாது. ஏன்னா எங்களுக்கும் அதை பற்றி அதிகமாக தெரியாது. இந்த வீடியோவோட எண்டுக்கு நம்ம வந்துட்டோம். இந்த காரை பற்றி நான் சொல்லியிருந்தேன். அதே மாதிரி எங்களோட நிறைய குட் மெமரிஸ், இந்த காரில் ட்ரிப்ஸ் நிறைய போனதை பற்றி எல்லாமே நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். உங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நான் நம்புகிறேன். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிடுங்க. இந்த வீடியோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பருக்கு ஷேர் பண்ணிடுங்க. மறக்காமல் என்ன மாதிரியான கார் வாங்கலாம் அப்படிங்கிறது எல்லாத்தையும் நீங்கள் சஜஸ்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய். அந்த சப்ஸ்கிரைப் மறந்துடாதீங்க. அப்படி தட்டி விட்டுருங்க.